அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் சுமதி. நான் கூடலூர் பகுதியிலேருந்து வந்திருக்கேன், பேசுறேன். அம் அதாவது மூச்சு திணறல், ஆஸ்துமாவ பத்தி ஆஸ்துமா அதுலருந்து ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். பாத்துட்டீங்கன்னா, எங்க ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருக்கிற ஒரு டீச்சர் என்னைய அடிக்கடி பார்ப்பாங்க. இருந்தாலும் அவங்க ஃபர்ஸ்ட் இருந்த மாரி இப்ப இல்ல. ஒரு மாரி மூச்சு திணறலோட என்ன பார்த்தா எப்பயும் கேட்பாங்க, "நீங்க எப்படி ஏறி வந்துடுறீங்க, இறங்கி வந்துடுறீங்க, போய்க்கிறீங்க, வந்துக்கிறீங்க. என்னால முடியல பாருங்க. இந்த மாரி ஒரு மூச்சு திணறல் இருக்கு." நம்ம சப்ளிமெண்ட்ட பத்தி ஒரு நாள் எடுத்து சொன்னேன். நான் அந்த மாரி, "இப்படி ஒரு சப்ளிமெண்ட் இருக்கு. நீங்க இத எடுத்து யூஸ் பண்ணி பாருங்க." அப்படின்னு சொல்லும்போது, "சரி, ஓகே. நானு யூஸ் பண்ணி பார்க்குறேன்னு" சொன்னாங்க. இது யூஸ் பண்றதுனால என்னம்மா, இது எனக்கு சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்குமா? எனக்கு பயமா இருக்கு. நான் டாக்டர்ட்ட பார்த்து தான் இவ்வளோ நாள் மருந்து எடுத்துட்டு இருக்கேன்லாம் சொன்னாங்க. ஆனாலும் பரவால்ல. நீங்க இது எடுத்து பாருங்க. 4 மாசம் எடுக்க வேண்டி வரும். நீங்க எடுங்க. உங்களுக்கு நல்லா இருந்தா நீங்க இத யூஸ் பண்ணுங்க பாருங்க அப்படின்னு, கன்ஃபார்ம் நீங்க இது நம்பிக்கையோட எடுங்க. நல்லா இருக்குன்னு சொன்னேன். அத எடுத்து யூஸ் பண்ணதால, அதாவது ஆஸ்துமா, மூச்சு திணறல் இது 2க்கும் ரெஸ்போகேரும், நோனி, ஆம்லா இது 3யும் சாப்பாட்டுக்கு முன் ஒண்ணு எடுத்துக்கங்க. 3 வேளையும் அப்படின்னு சொன்னேன். அது எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு இப்போ 1 மாசமோ, 3 மாசமோ 1 மாசமோ 3 நாளும் ஆயிருக்குது அவங்க எடுத்துட்டு. இப்ப அவங்களுக்கு மூச்சு திணறல் இல்லைங்களாம். சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னாக்க, நம்மளோட சப்ளிமெண்ட் நம்ம நம்பிக்கையோட எடுத்துக்கிட்டோம்னா, இதுல இருந்து கிளியர் ஆகுங்கிறது தெரியுது. இனி 1 மாசத்துக்கு அப்புறம் நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நானே உங்களோட மீட்டிங்ல நானே அட்டெண்ட் பண்றேன். நானே பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப 4 மாசம் எடுத்துக்க சொன்ன அந்த சப்ளிமெண்ட் ஒரே மாசத்துல உங்களுக்கு ரிசல்ட் பரவால்ல. எனக்கு மூச்சு திணறல் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்பு குடுத்த சார் எல்லாத்துக்கும், லீடர்ஸ் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.